ஹாய். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி இங்கே வரணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வெஹிக்கிள் தேவை. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து கார் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். காரா பைக்கா காரா பைக்கா காரா பைக்கா அப்படிங்கும்போது பைக்கு அப்படின்னு முடிவாயிடுச்சு. சரி வரவில்ல பைக்கெல்லாம் பார்த்தேன். ஸோ சின்ன வயசுலேருந்து நான் திரும்பி பார்த்த ஒரே பைக்கு அப்படின்னு சொன்னால் அது RX100. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா RX100க்கு அப்புறம் வந்து 135. அது 135 வந்து காலேஜ் வரதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கும் அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டில் வாங்கின பைக் வந்து மேக்ஸ் 100R சுசுக்கி. அது எனக்கு பைக்கு ஓட்ட தெரியாது. நான் எடுத்தேன் ஓட்டினேன் அவ்வளோதான். சைக்கிளில் போய் ஓட்டியிருக்கேன், உளுந்து கற்றுக்கிட்டேன். ஆனால் பைக்கில் உளுந்து கற்றுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா உளுந்து அடிப்படும் தெரியும், சைக்கிளே அது பெருசாக அடிப்படாது. ஸோ அதனால் வந்து ஓகே பைக் வந்து நானாகவே கற்றுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஓகே, அப்போ சின்ன வயசுலேருந்து வந்து ஒரு மைண்டில் ஒன்று ஓடிக்கிட்டே இருந்தது. கொஞ்சம் பின்னாடி போய் காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் டிசைட் பண்ணேன் ப்ளூ ஏஞ்சல். மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருந்தது, நமக்கு எது செட் ஆகும் அப்படி சொல்லிட்டு. அப்போ தான் வந்து அந்த ப்ளூ ஏஞ்சல் வந்துட்டு போனது. ஸோ அப்போ டிசைட் பண்ணேன் நம்ம ப்ளூ ஏஞ்சல் R15. ஸோ அந்த R15 வந்து எடுத்தாச்சு. எடுத்து வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டர் வந்து ஓட்டிட்டேன். சும்மா ஒரு 50 கிலோமீட்டர் ஓட்டிட்டு நான் சொல்லலை, ஒரு 350 ஓட்டிட்டேன். இப்போ வந்து எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் வந்திருக்கேன். ஒகேனக்கல் போயிட்டு நான் திரும்ப வரும்போது உங்களுக்கு வந்து இந்த R15 பற்றி ஃபுல் டீட்டெயில் நான் சொல்கிறேன். பை பாய். ஹாய். பைக் ரைடில் வந்து ஒகேனக்கல் வந்திருக்கோம். ஒகேனக்கல் பைக் ரைடு அப்படின்னாலே எல்லாரும் வந்து ஃபால்ஸ் தான் போவாங்க. ஆனால் நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஃபால்ஸ் போகல. ஃபால்ஸில் வந்து ஊரே குளிப்பாங்க. அந்த ஃபால்ஸ் எல்லோரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து குளிக்கணும். அதுதான் விஷயம். ஸோ அந்த ஃபால்ஸ்லேருந்து இது ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. சைட் சீயிங், அதாவது வந்து ரைட் போனோம்னா எல்லோரும் யூஸ்வலாக பண்ணுறதை பண்ணக்கூடாது, டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். ஸோ அதுக்காக தான், அதாவது ஒரு நேச்சரை வந்து ரசிக்கிறது. அது சும்மா போனோம், வீடியோ எடுத்தோம், அப்படியே பார்த்தோம், எல்லோரும் குளித்தாங்க, அப்படியே ஏதாவது சாப்பிட்டோம், ஃபிஷ் வாங்கி சாப்பிட்டோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு அந்த நேச்சரோடு சேர்ந்து, அதாவது அந்த ஃபால்ஸுக்கு இது போகிறதுக்கு முன்னாடி, ஃபால்ஸில் எல்லோரும் நிறைய இடத்துல குளிச்சிருப்போம், அது வேறு விஷயம். பட் அது போகிறதுக்கு முன்னாடி இந்த லொக்கேஷனை ஃபீல் பண்ணணுங்கிறதுக்காக தான் இங்கே வந்துட்டுருக்கோம். நீங்களும் பாருங்கள்.
பாறை வலிக்குது. இப்போ என்னன்னா நான் உள்ளே உட்கார முடியாது, ஏன்னா வந்து மைக்கு போட்டிருக்கேன். கேமரா மட்டும்தான் பரவாயில்ல, மைக்கு போட்டிருக்கிறதுனால உட்கார முடியாது. முடிஞ்ச வரைக்கும் கழுத்து வரைக்கும் உட்காடுறேன். வா வா காவிரி ரிவர். ஐயோ ப்ளூடூத் நனைஞ்சிடுச்சுடோ. ப்ளூடூத்தை வச்சுட்டு வரேன். நோ ஆடியோ, ஒன்லி வீடியோ. வரேன் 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 வந்துட்டேன். பார்க்கலாம். எனக்கு பேக் சைடு தான் ஃபால்ஸ் இருக்கு. இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒகேனக்கல் மெயின் ஃபால்ஸு. இங்கே தான் வந்து குளிக்க பர்மிஷன் உண்டு. பக்கத்தில் பாருங்கள். ஸோ இந்த ஃபால்ஸ்லேருந்து வர இந்த வாட்டர் தான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக மேட்டூர் டேமுக்கு போயிட்டுருக்கு. நீங்கள் அங்கே பார்த்து அந்த பரிசல் தான் இங்கே போயிட்டுருக்கு பாருங்கள். இது வழியாக தான் கூட்டிகிட்டு வருவாங்க. இது இல்லாமல் இன்னொரு வழி இருக்குது ரைட்டில். அந்த சைடு போனீங்கன்னா இன்னொரு மெயின் ஃபால்ஸ் ஒன்று அங்கே இருக்குது. அங்கெல்லாம் குளிக்க அலோடு கிடையாது, ஜஸ்ட் பார்க்கலாம். அது வந்து பரிசலில் மட்டும்தான் போக முடியும். நேராக போனால் மேட்டூர் தண்ணியில் கூட போயிடலாம். இங்கே இருக்கா தொங்கு பாலங்கிறதுனால சேக் ஆகிட்டே இருக்குது. ஸோ கேமராவும் சேக் ஆகிட்டு இருக்கு. இது வந்து ஃபாரஸ்ட் தான். இங்கே எலிஃபண்ட் வந்து முன்னாடி இருக்கும், இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம பார்க்கலாம் இதெல்லாம் வருதான்ட்டு. இந்த ஏரியா வந்து ஒகேனக்கல்ல நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் அந்த நேச்சரை வந்து ஃபீல் பண்ண முடியும். அதுதான் பைக்கர். அதாவது பைக்கு வெயிலாக இருக்கும் அப்படி இப்படிலாம் யோசிப்பாங்க. அதாவது பைக்கர் அப்படின்னாலே மக்கள் மனசில் என்ன வந்து பதிஞ்சிச்சு கேட்டிங்கன்னா, பைக்கர்னால் வீலிங் பண்ணுவாங்க, வேகமாக ஓட்டுவாங்க, அந்த சவுண்டு இப்படியெல்லாம் பண்ணுறவங்க அப்படின்னு ஒரு பேட் நேம் வந்துருச்சு. அப்படி கிடையாது. நீங்கள் உங்கள் பைக்கை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு ஒரு 2 பேர் போதுங்க. நீங்கள் குரூப்பாக போகணுன்னு கூட அவசியம் கிடையாது. போய் பாருங்கள் அந்த ஃபீல். அந்த ஃபாரஸ்ட்டில் நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு வியூ வந்து ஃபுல் வியூ நீங்கள் பார்க்க முடியும். காரில் போகும்போது அந்த ஃபீலிங் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதுதான் வந்து இந்த ட்ராவலில் இருக்கிற ஒரு ஹாப்பினஸ். ஸோ எல்லோரும் வீலாக் போடுவாங்க. இங்கே வந்து இது இருக்குது, இந்த ஃபால்ஸ் இருக்குது, இங்கே வந்தால் இதை பார்க்கலாம், அதை பார்க்கலாம், இந்த ஹோட்டல் இருக்குது, இங்கே இந்த ஃபுட்டு இருக்குது, இது டேஸ்ட்டாக இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்ட்டு. நான் அப்படியெல்லாம் ஷேர் பண்ண போகிறதில்ல. அது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஃபால்ஸ் பல இடத்துல இருக்குது. இந்த நான் கொடுக்குறது என்னென்னா ஒரு கன்க்ளூஷன். நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணிங்கன்னா அந்த ட்ராவல் வந்து ஒரு ரிமெம்பர், அது மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அதுதான். ஸோ ஒரு ட்ராவல் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் ஒர்க் டென்ஷன்,
இது எல்லாத்துலேருந்து ரிலாக்ஸ் ஆகிருக்கணும். ஒரு 2 டேஸ் நீங்கள் வந்து உங்கள் பைக்கை எடுத்துக்கிட்டு ட்ராவல் பண்ணீங்க. இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்கிற ஒரு ஃபால்ஸோ இல்லை ரிவர், இந்த மாதிரி ஏதோ ஒரு இதுக்கு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். இங்கே வந்து காட்டு மாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்புறம் குரங்கு. நீங்கள் பின்னாடி எப்படியும் பைக்கில் போன பேக் மாட்டியாங்க, அங்கே நிறுத்திங்கன்னா உங்கள் பேகுக்காக தான் வரும். இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்புகிற விஷயம் என்ன அப்படின்னா, காட் கிரியேட் பண்ண எல்லா விஷயங்களுமே வந்து சந்தோஷமான ஒரு விஷயம். முக்கியமாக ஹாப்பினஸ். அவர் வந்து இந்த நேச்சர், இந்த ஃபாரஸ்ட், அதாவது இந்த ஃபாரஸ்ட்டு, நேச்சர், ரிவர், இந்த இடத்துக்கெல்லாம் போகும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஹாப்பினஸ். ஸோ அந்த ஹாப்பினஸ் வந்து வேறு நீங்கள் சினிமாவுக்கு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு எல்லாம் போனால் கிடைக்காத ஒரு ரியல் சந்தோஷம் இருக்கக்கூடிய இடம் இதுதான். அதுக்கு நீங்கள் போகிறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு வெஹிக்கிள் தேவை. அந்த வெஹிக்கிள் வந்து பைக்காக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது சந்தோஷம். நீங்கள் 2 பேராக கூட போகலாம், ஃபேமிலியாக கூட போகலாம். இது பைக்கர் அப்படின்னாலே வந்து சிங்கிளாக போகணும், ஒரு குரூப்பாக போகணும் அப்படின்னு இல்லை. ஒரு 2 ஃபேமிலியாக கூட போகலாம். அதை சேஞ்ச் பண்ணுங்கள். பைக்கர் அப்படின்னாலே ஒரு 10 பசங்க அப்படிங்கிறத மாற்றுங்க. 4 பொண்ணுங்களும் போகலாம் பைக்கில். நான் என்கரேஜ் பண்ணுறேன் சீரியஸாக. ஒரு 4-5 பொண்ணுங்க சேர்ந்துட்டு போகலாம். இங்கே வந்து யானைங்க போர்டு வச்சுருக்காங்க, ஆனால் நான் பார்த்தது இல்லை. ரேர் தான். இதுதான் வந்து ஹைட்டான பிளேஸ். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஹைட்டான பிளேஸ்னால் அது இது மட்டும்தான். இதுதான் வியூ பாயிண்ட்டு. நீங்கள் ஒகேனக்கல்ல வந்து ஃபஸ்ட்டு என்ட்ராகி செக் போஸ்ட்லேருந்து வந்த உடனே இது ஒன்று தான் வியூ பாயிண்ட்டு. நீங்கள் ஏலகிரி, ஏற்காடு இங்கெல்லாம் நிறைய வியூ பாயிண்ட் இருக்கும். இங்கே ஒன்றே ஒன்று தான். இது ஒரு நார்மலான ஒரு சின்ன மலை தான். நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்குற மாதிரி பெரிய மலைலாம் ஒன்றும் கிடையாது. ஒன்லி ஃபால்ஸ் அதுதான் மெயின். நான் வீடியோவில் சொல்ல விரும்புகிற மெயின் இதுவே வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் பைக் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுங்கள், ஃபாரஸ்ட் போங்க, என்ஜாய் பண்ணுங்கள், எல்லாமே ஓகே. ஹாப்பினஸ், அந்த ரியல் ஹாப்பினஸ் உண்மையாகவே இருக்கணும் அப்படின்னா கடவுள் நம்பிக்கை நிச்சயம். அதுதான் நான் சொல்கிறேன். நான் வந்து ஜீசஸ் கிறிஸ்து நம்புகிறேன். அவரை நம்பி தான் என்னுடைய பயணம் அண்ட் எவ்ரிதிங். அவரை நம்பி தான் நான் செய்கிறேன். நான் ஃபஸ்ட்டு பைக் ஓட்டும்போது எனக்கு ஓட்ட தெரியாது, யாரும் கற்றுக் கொடுக்கல. எடுத்தேன், ஓட்டினேன், அவ்வளோதான். அந்த மாதிரி தான். ஸோ அந்த தைரியம் வந்து அது வந்து மனுஷனுக்கு கடவுள் கொடுக்குறது. இதான் செக் போஸ்ட்டு. ஒகேனக்கல்லேருந்து வெளில வந்துட்டேன். நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, என்ன பைக்குங்கிறது முக்கியம் கிடையாதுங்க. உங்களுடைய ஹாப்பினஸ் வந்து உங்களுடைய பைக்கை சார்ந்ததோ இல்லை உங்களுடைய லொக்கேஷனை சார்ந்ததோ இல்லை. உங்களை சார்ந்தது, நீங்கள் நம்புகிற கடவுளை சார்ந்தது. அவர் கொடுத்தா தாங்க உங்களுக்கு அமையும். இல்லைன்னா நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் எங்கேயும் போக முடியாது. வீட்டில் தான் இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் காட், நெக்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்சதை அவர்கிட்ட கேட்டு பண்ணிட்டே இருக்கணும். என் மைண்டில் வந்து R15 அந்த ப்ளூ ஏஞ்சல் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. நான் வந்து டெஸ்ட் ட்ரைவும் பண்ணல, எதுவும் பண்ணல. நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன். கை வலிக்கும், அது வலிக்கும், ரிஸ்க் பெயின், அது இதுன்ட்டு எதுவுமே கேர் பண்ணிக்கலிங்க. அவ்வளோதாங்க. எனக்கு இது பிடிச்சிருக்கா நான் செஞ்சேன். ஆனால் வந்து கிட்டத்தட்ட 464 இப்போ வந்து காமிச்சிட்ருக்கு கிலோமீட்டர். இது வரைக்கும் எந்த பெயினும் எனக்கு பண்ணலைங்க. 50 கிலோமீட்டர் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படிலாம் சொன்னாங்க. 450 கிலோமீட்டருக்கு மேலே நான் ஓட்டிட்டேங்க. நான் இங்கே வண்டி விடும்போது 500 தாண்டி இருக்கோம். எனக்கு எந்த பெயினும் இல்லைங்க. நார்மல் பைக் ஓட்ட மாட்டேங்க. ஸோ ஐம் மிஸ்ஸிங் யூ டு என்ஜாய் யுவர் லைஃப் with your vehicle and with good location and your tips. See you. Bye bye. Meet you in next video. Signing off, Deepian Rajkumar.